நீதிமான்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறது. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் மனுபுத்திரர் மேல் கண்ணோக்கினார். கர்த்தருடைய கண்கள் எப்போதும் நமக்கு நேராய் பார்த்து கொண்டே இருக்கிறது. யோசேப்பை போல தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்க இவ்வளவு பெரிய பொல்லாங்குக்கு உடன்படுவது எப்படி என்று சொல்லி நம்முடைய கண்களும் அவருடைய முகத்தை நோக்கி இருக்குமாம். அப்படி நோக்கி இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையின் மேன்மையை யாராலும் தடுக்கவே முடியாது. அவருடைய முகப்பிரகாசம், அவருடைய முக பார்வை, அவருடைய அழகான கண்கள் நம்மை பார்க்கும்போது நாம் அவருக்குள் இருக்கிறவர்களாக காணப்பட்டு விட்டால் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் ஆசையாய் அவருடைய கரத்தை நீட்டுவார். அவருடைய வாக்கு தத்தங்களை நம்ம மேல பொழிந்தருளுவார். விசுவாசிக்கிற எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை நிச்சயமாய் வர பண்ணுவார். அவருடைய கண்கள் நம்ம மேல நோக்கமா இருக்கிறதுனாலதான் யோசபாத் சொல்றாரு, எங்க கண்கள் உண்மையை நோக்கி கொண்டிருக்கிறது. தாவீது சொல்றாரு, ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறேன். உம்மை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்று தாவீதும் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் அதிகமாய் வாசிக்கிறோம் வேதத்தில். கர்த்தர் என்னை காண்கிறாரோ இல்லையோ, அவர் என்னை மறந்துட்டாரோ நம்ம நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை மறப்பதில்லை. நான் உன்னை மறந்து போவதற்கு அநீதி உள்ளவர் அல்ல. நான் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஆனா நீ என்னை நோக்கி பார்க்கின்றாயா? இல்ல ஆண்டவரே பார்க்கிறேன், இல்ல நோக்கி பார்க்கிறாயா? கர்த்தர் தான் எதிர்பார்க்கிறார். பார்க்கிறது எல்லாரும் பார்க்கலாம், ஆனா நோக்கி பார்க்கிறது என்றதுல தான் அவர் விரும்புகிறார். அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து, கல்வாரியை நோக்கி பார்த்து, நம்மை பார்த்து கொண்டிருக்கிற அந்த கண்களை நாம் பார்த்து வாழும் போது அவர் நம்மை ஆசீர்வதிக்காமல் போகவே முடியாது. நம்மை வாழ வைக்காமல் போகவே முடியாது. நம்மை சுகமா இருக்க வைக்காமல் அவரால் போகவே முடியாது. கர்த்தருடைய கண்கள் எதுக்கு நோக்கி கொண்டிருக்கிறது? வாழ வைப்பதற்காக, ஆசீர்வதிப்பதற்காக, உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்வதற்காகவே அவருடைய கண்கள் நம்ம மேல நோக்கமா இருக்கிறது. நம்முடைய கண்கள் எதை நோக்கி இருக்கிறது என்பதை உங்களை நீங்கள் நிதானித்தார் ஆராய்ந்து அறிந்து பாருங்கள். பாவத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதா? இச்சைகளை நோக்கி போய் கொண்டிருக்கிறதா? கடவுளுக்கு பிடிக்காத காரியத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதா? தாவீது சொல்றார், என் கால் விரைந்து ஓடுகிறது ஆண்டவரே, என் கால் விரைந்து ஓடுகிறது. என் கால்களை வழக்கி நீங்களாக்கி என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று தாவீது கதறுகிறதை பார்க்கிறோம். என் கால் சறுக்காதபடி உம்முடைய கரங்கள் என்னை தாங்கிக் கொள்ளுங்க ஆண்டவர் என்றார். அந்த அர்ப்பணிப்போடு நாம் வாழும் போது நிச்சயமா நம்முடைய கால்களை தாங்குகிறவராய் இருக்கிறார். அவருடைய கண்கள் நம்மை காண்கிறது மாத்திரமல்ல, அவருடைய கைகள் நம்மை தாங்குகிறதா இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் நம்மை உயர்த்துகிறதா இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் நம்மை மேன்மைப்படுத்துகிறதா இருக்கிறது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம், என்னை காண்கிற ஒருவர் இருக்கிறார் என்கிற நோக்கத்தோடு நாம் அவரை நோக்கி பார்த்து அவருக்காக வாழ நம்மை அர்ப்பணிக்கும் போது நிச்சயமா நம்மை காண்கிற தேவன் நம்மை கைவிடவே மாட்டார். எல்லாரும் இந்த பாடலை பாடி அவரை மேம்படுத்துவோம். நம்மை காண்கிறவருடைய கண்களை உயர்த்தி பாடி கனப்படுத்துவோம்.
அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து நல்ல நேசரே, அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்ந்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை உமக்கு வேண்டுமென்று சொல்லி சேர்ந்து கொண்ட நல்ல நேசரே, அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே, அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றோம். உம்மை நோக்கி பார்க்கின்றோம் இயேசுவே, ஆமென். உம்மை நினைத்து துதிக்கின்றோம். எல்லாரும் சேர்ந்து ரெண்டு கரங்களை உயர்த்தி
ஏசையா எங்கள் மேல் நோக்கமாக இருக்கிற, எங்களை பார்த்து கொண்டிருக்கிற அழகான கண்களை உடையவரே, எங்களை நேசிக்கிறவரே, எங்கள் மேல் அன்பா இருக்கிறவரே, எங்கள் மேல் நீடிய பொறுமையா இருக்கிறவரே, நாங்கள் கனப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிற ஆண்டவரே, இந்த பிரசன்னத்தில் நின்று உம்மை ஆராதிக்க, உம்மை கனப்படுத்த, உம்மை மகிமைப்படுத்த கர்த்தர் கொடுத்த பெரிய சாக்கியத்துக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆவியானவர் ஆளுகை செய்யும்படியாக, மகிமைப்படும்படியாக நாங்கள் விட்டு கொடுத்து எல்லா கனத்தையும் மகிமையும் ஸ்தோத்திரங்களையும் எங்களை பார்த்து கொண்டிருக்கிற எங்கள் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்துக்கு செலுத்துகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே மறுபடியும் வாழ்த்து வரவேற்கிறோம். புதிதாக வந்திருப்பீர்களானால் உங்களை விசேஷமாய் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். வாசிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிப்போம். அவர்கள் போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீசர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார். பின்பு பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கக்கூடிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. கண்களை பிடிச்சோம். அன்பின் பிதாவே, கர்த்தராகிய இயேசு நாமத்தினால் இந்த காலை வேளையிலே வார்த்தைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் சுகமாக இருக்கும்படி விரும்புகிற கர்த்தர், உம்முடைய வார்த்தையை கொண்டு பேசி எங்களை ஆரோக்கியமாய் வாழ வைக்கிறீர். நல் வார்த்தைகளை உறுதிப்படுத்தியதற்கு ஸ்தோத்திரம். உள்ளது கூட உங்க கொடுத்திருக்கிற காணிக்கைகளை ஆசீர்வதித்து 1000 மடங்காய் திருப்பி கொடுங்க. பொருளாதாரத்தில் பெரிய பெருக்கமும் செழிப்பு விருத்தி உண்டாயிருக்கட்டும். இப்பொழுது கூட உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு அனுப்பி எங்களை உருவாக்கி எங்களை ஆரோக்கியமாய் வாழ வைத்து நீடித்த நாட்களால் திருப்தியாக்கி ரட்சிப்பை காண்பிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அவையான உம்முடைய இடம் ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிற வார்த்தையை பார்க்கிறோம். 26 மறுபடியும் வாசிக்கிறேன். போஜனம் பண்ணுகையில் இயேசு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து, அந்த வெறும் அப்பந்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகவில்லை, அடிக்கப்படவில்லை, ரத்தம் சந்தப்படவில்லை. அதற்கு முன்பதாகவே ஒரு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதிக்கிற காட்சியை நாம் அங்கே பார்க்கிறோம்.
ஏனென்றால் இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு முறையும் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பொருளை எடுத்து அதை அவர் ஆசீர்வதிக்கும்படி செய்து அதை அவருடைய சரீரமாய் நீங்களும் நானும் தரிசனமாய் கண்டு அதை பிட்டு நமக்குள்ளே பங்கிட்டு கொண்டு ராபோஜன பந்தியில் நாம் அனுசரிக்கும் போது அதில் உள்ள நன்மைகள் இந்த உலகம் முழுவதும் போய் சேர போகிறது என்பதை கர்த்தர் முன்னமே அறிந்து சிலுவைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த காரியத்தை செய்கிறாரு. அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து பிட்டு, எத்தனை பேர் கர்த்தர் ஆசீர்வதித்தா எதுவமா மாறும்ன்றீங்க? அவர் ஆசீர்வதிக்கும் போது தண்ணீர் திராட்சரசமாய் மாறும், தண்ணீர் ரத்தமாக மாறும், கசப்பான தண்ணீர் மதுரமாக மாறும். அப்படியெல்லாம் மாறினது உண்மையானால் அதே கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதிக்கும் போது வெறும் தண்ணீர் அவருடைய ரத்தமாய் விசுவாசத்தினாலே மாறுகிறதா இருக்கிறது. கரங்களை தட்டி தேவன் கொடுத்த அந்த விசுவாசத்திற்காக அவரை மகிமைப்படுத்துவோம். ஆகவே அவர் அப்பத்தை எடுத்து ஆசீர்வதிக்கிறாரு, பாத்திரத்தை எடுத்து ஆசீர்வதித்து கொடுக்கிறார். இது உங்களுக்காக பிக்கப்படுகிற என்னுடைய சரீரம், உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தமா இருக்கிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இது பல காரியங்களுக்கு கர்த்தர் செய்கிறார். கர்த்தர் ஒரு காரியத்தை செய்வாரானால் பல காரியங்களை கர்த்தர் ஒரு மனதில் வச்சுட்டு தான் செய்வார். ஏதோ ஒரு குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்டது போல ஒரே பார்வை பார்க்கிறவர் நம்முடைய கர்த்தர் அல்ல. ஒரு காரியத்தை பல விதங்கள்ல பார்க்கிறவர். எத்தனை பேர் ஆமென்றீங்க? ஒரு காரியம் செஞ்சாருன்னா அதுல கடவுள் ஏராளமான காரியத்தை அங்க பார்க்கிறார், ஏராளமான நன்மைகளை அதற்குள்ளே பார்க்கிறார். ஒரு காரியத்தை செய்வாரானால், ஒரு காரியத்தை சொல்லுவாரானால், ஒரு இடத்துக்கு போவாரானால் கர்த்தர் ஏதோ ஒரே பார்வையில போறதில்ல, அவர்கிட்ட இருந்து பல காரியங்கள் அங்கே வெளிப்படுகிறதா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து எவரு மகளை சொஸ்தமாகத்தான் போய்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவருக்குள்ள இருந்த வல்லமை புறப்பட்டு இன்னொரு காரியத்தை செஞ்சிட்டு இருக்குது. அப்படியானால் இதெல்லாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து ஒரே பார்வை பார்த்துட்டு போகிறவர் அல்ல, சுற்றிலேயும் நமக்கு இருக்கிற எதிர்காலத்தையும் பார்த்து அவர் நமக்காக கிரியை செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த பண்ணையும் திராட்சரசத்தை பார்க்கும்போது ஏதோ இது அநேகருடைய பாவம் மன்னிப்பு உண்டாகிறதற்கு மாத்திரம் இதை வைக்கவில்லை, எல்லாருடைய பரிபூர்ண சுகத்திற்காகவும் கர்த்தர் இந்த பந்தியை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இவர் செய்த காரியத்தை இவரோடு முடிச்சிடாம பரிசுத்த ஆவியானவர் சொப்பனத்துல பவுலுக்கு வெளிப்பட்டு இந்த காரியத்தை ஒப்புவிக்கிறாரு. பவுல் சொல்றாரு இந்த பந்தியை குறித்து சொல்லும் போது, உங்களிடத்திலே ஒப்புவித்ததை நான் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். எல்லாம் சொல்லுவேன், பெற்றுக்கொண்டேன். அப்போ இந்த ராபோஜன பந்தி என்கிற ஒரு மேன்மையான அனுசரிப்பு, இந்த மகிழ்ச்சிகரமான காரியம் ஏதோ ஒரு முறை அவர் செஞ்சு முடிச்சிடல, அடுத்து அதை தொடரும்படியாக கர்த்தர் பெரிய திட்டத்தோடு அதோடு கூட அதுல பல நன்மைகள் நிறைந்திருக்கிறதாகவும் அவர் கண்டு இந்த பந்தியை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனாலதான் சொல்லுவேன், இது ராபோஜன பந்தின்றதை காட்டும் மகாராஜாவின் மகத்துவமான பந்தி. ஆமென். மகாராஜா நமக்காக ஏற்படுத்தின மகத்தான காரியம், மகத்தான பந்தி. அதான் வாசித்தோம் இல்லையா? கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை விளங்க செய்வதற்காக நான் சொல்றேன், இந்த பந்தி கூட அவர் கிருபையாய் நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற பந்தி. இந்த பந்தியில் உள்ள மகா மேன்மையான நன்மைகளை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக. ஒருவேளை இன்னைக்கு நீங்க வியாதியோட வந்திருக்கலாம், தொடர்ந்து இந்த பந்தியில பங்கு பெறுங்க. இந்த பந்தியுடைய நோக்கத்தை நிதானித்து அறிந்து, இதில் கொடுக்கப்படுகிற பந்தி இன்னதென்று நிதானித்து அறிந்து நீங்க பங்கெடுப்பீர்களானால் வியாதியோடு இருக்க மாட்டீங்க. நிச்சயமாய் வியாதிகள் நீங்கி சுகமாவதை உங்க வாழ்க்கையில் அனுபவிக்க முடியும். ஏனென்றால் இந்த பந்தி நம்மை ஆரோக்கியமாக்குகிற பந்தி, சுகமாக்குகிற பந்தி, பலப்படுத்துகிற பந்தி, சுகப்படுத்துகிற பந்தி, நீடித்த நாட்களால் நம்மை நிலைத்திருக்க வைக்கிற பந்தி, மொத்தத்துல சாக போகிறவனை பிழைக்க வைக்கிற பந்தி. எத்தனை பேர் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவீங்க? செத்த சரீரத்தை இயேசு போய் தொடும்போது மரித்து 4 நாளாகி நாரி போன அந்த சரீரத்தில் ஒரு உயிர் உண்டாயிருக்க முடியுமானால்
அதே சரீரமாகத்தான் கர்த்தர் அந்த பந்தியை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. எந்த சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போய் அங்க லாசருடைய கல்லறையை பிளந்து மரித்து கட்டி கிடக்கிற அவனுக்குள்ள ஒரு உயிர் மீட்சியை உண்டாக்கிச்சோ, அதே உயிரை மீட்டு கொடுக்கிற வல்லமையை கர்த்தர் இந்த பந்திகளை வச்சிருக்கிறாரு. ஏன்னா அந்த பந்தியில கொடுக்கிறது அவருடைய சரீரம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கண் திறப்பதாக. பந்தியில கொடுக்கப்படுகிற அந்த அப்பம் ஏதோ பண்ணு கிடையாது, கொடுக்கப்படுகிற இந்த திராட்சரசம் வெறும் ரத்தம் கிடையாது. 1000 பேர் 1000 உபதேசத்தை சொன்னாலும் வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை நீங்களும் நான் நம்ப வேண்டியது அவசியமா இருக்கிறது. 1000 பேர் 1000 மாதிரி சொல்லலாம், பல விதங்கள்ல சொல்றாங்க. இது அடையாளம்ன்றாங்க. இல்ல, இயேசு சொல்றாரு இது அடையாளம் கிடையாது, என்னுடைய சரீரமா இருக்கிறது. இயேசு சொன்னதை நம்புறீங்கன்னா உங்களுக்கு வாழ்வு. இல்ல, இன்னைக்கு இருக்கிற உபதேசியார்கள் சொல்றதை நம்புனீங்கன்னா அதோடைய பலன் அனுபவிக்க போறது நீங்க. இயேசு சொல்றாரு, அப்பத்தை எடுத்து அவருக்கு தெரியாதா இது பண்ணுதான்னு? அவர் ஆசீர்வதிக்கிறாருங்க. ஆசீர்வதிக்கும் போது அது மாறுது. நாம் தரிசித்து நடவாமல் தரிசிக்கும் போது, தரிசனம் அந்த கண்ணில் பார்க்கிறது, தரிசிக்கும் போது இது பிரெட்டு தான். ஆனா நம்ம தரிசித்து வாழுகிறவர் அல்ல, கண்டு வாழுகிறவர்கள் அல்ல, காணாமல் விசுவாசிக்கிறவர்கள். காணாமல் விசுவாசிக்கிற விசுவாசம் என்ன சொல்லுது? இது பண்ணு இல்ல, என்னுடைய சரீரத்துக்காக பிக்கப்பட்ட இயேசுவின் என்னுடைய சுகத்திற்காக பிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் சரீரமா இருக்கிறது. என்னுடைய ரத்தம் சிந்துதல் எனக்கு உண்டாகாதபடிக்கு எனக்காக சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தமா இருக்கிறது. நியாயப்படி பாவத்திற்கான தண்டனையை நீங்களும் நானும் சுமந்து இந்த சரீரம் பிக்கப்படணும், இந்த சரீரத்திற்கு ரத்தம் சிந்தப்படணும். அதான் தேவனுடைய நீதி. ஆனால் அவர் நல்ல நீதிபதியா இருக்கிறபடினால் உங்க ரத்தமும் சிந்தக்கூடாது, உங்க சரீரமும் பிக்கப்படக்கூடாதுன்றதுனாலதான் அவரே மாம்சத்துல வந்து உங்களுக்காக எனக்காக அவருடைய சரீரத்தை பிக்கப்படபடி ஒப்பு கொடுத்து அவருடைய சொந்த ரத்தத்தை, கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தம்படி செய்து இன்னைக்கு அவரை ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் ரத்தம் சிந்தா விடாதபடிக்கு, நம்முடைய சரீரம் பிக்க கூடாதபடிக்கு நம்மை ஆரோக்கியமாய் வாழ வைக்கும்படி அந்த பந்தியை ஏற்படுத்தியிருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அடையாளம் கிடையாது. நான் பைபிளை தான் வாசிக்கிறேன். நான் இதுல இருந்து இன்னொரு மொழிபெயர்ப்புலாம் சொல்லல. பைபிள் அப்படியே போட்டிருக்குது. பிக்கப்படுகிற என்னுடைய சரீரமா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து என்னுடைய சரீரத்துக்கு அடையாளமா இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாரோ நம்ம அப்படி வாசிக்கலாம். இயேசு கிறிஸ்துவே தெளிவா சொல்றாரு, இது என்னுடைய சரீரமா இருக்கிறது, என்னுடைய ரத்தமா இருக்கிறது. எதை? அந்த பிரெட்ட, அந்த பண்ண. அதைத்தான் சொல்றாரு, நிதானித்து அறிந்து பங்கெடுங்கள். கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று பகுத்து அறிந்து பங்கெடுங்கள். இது கர்த்தருடைய சரீரம்ன்றதை நம்ம அறிஞ்சுக்கிறோமா பாருங்க. ஆகவே இந்த பந்தி நம்முடைய பாவ மன்னிப்புக்காக மாத்திரமல்ல, பல நன்மைகளுக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆட்டுக்குட்டியின் ரத்தம் சங்காரக்கார தூதனுக்கு விலைக்கு பாதுகாக்குமானால் அதை காட்டிலும் தேவாட்டுக்குட்டியாகிய இயேசுவின் ரத்தம் நம்மை பாதுகாக்கிறதா இருக்கிறது. பல நன்மைகள் இருக்குதுங்க. விசுவாசித்து பங்கெடுங்க, விசுவாசித்து இதை அனுசரிங்க, ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு அனுசரிங்க. இதுல மிகப்பெரிய நன்மைகளை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நான் தான் முதல்ல சொன்னேன், கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யறாருன்னா ஒரே ஒரு நோக்கத்தில் அதை வச்சு செய்யறது இல்ல, ஒரு நோக்கம் அல்ல. இங்க சொல்றாரு, பாவ மன்னிப்பு உண்டாகும்படி என்னுடைய, உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தமா இருக்கிறதுன்றாரு. இப்போ இங்க யோவான் எழுதின சுவிசேஷம் 6, யோவான் 6வது அதிகாரம் 54வது வசனம். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தில் பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் கடைசி நாளில் அவனை, கவனிங்க, அங்கும் இயேசு தான் சொல்றாரு, இங்கும் இயேசப்பா தான் சொல்றாரு. அங்க என்ன சொல்றாரு? அநேகருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படுகிற என்னுடைய புது உடன்படிக்கக்கூடிய ரத்தமா இருக்கின்றது என்றாரு. இங்கே சொல்றாரு, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தில் பானம் பண்ணுகிறவனுக்கு எல்லாம் சொல்லுவோம் நித்திய ஜீவன் உண்டு. அப்ப நித்திய ஜீவனுக்காக, நித்திய ஜீவன்னா பரலோக வாழ்வு, இன்னும் சொல்ல போனா பரலோகத்துக்குள்ள கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் இந்த பந்தி நமக்கு வேலை செய்கிறதா இருக்கு. அதான் சொல்றாரு, கடைசி நாளில் அவனை எழுப்புவேன். இதோட முடிச்சிடுறாங்க அநேகம் பேரு.
பாவ மன்னிப்புக்குன்றதை ஒத்துக்கிறாங்க, நித்திய ஜீவனுக்குன்றதை ஒத்துக்கிறாங்க, நாங்களும் ஒத்துக்கிறோம். ஆனா அடுத்து சொல்றாரு கர்த்தர் 57, ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் என் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும். சேர்ந்து வாசிப்போம். என்னை புசிக்கிறவனும் என்னாலே, எத்தனை பேர் ஆமேன்றீங்க? பிழைப்பான்னா செத்து போக மாட்டான்னு அர்த்தம். பரலோகத்துல சாவே கிடையாது. பிழைப்பு குறித்து அங்க பேச வேண்டிய அவசியமே இல்ல. பிழைப்புன்றது இங்கதான் தேவை. பிழைச்சிருக்கணும், உயிரோட இருக்கணும் அப்படின்னா அது இங்கதான் தேவை. அப்போ இந்த பந்தி இந்த உலகத்துல நாம் சாகாதபடி பிழைத்திருப்பதற்காகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவீங்க? பிழைத்திருப்பதற்காக. ஏன்னா அவருக்கு தெரியும் வியாதி பல விதங்கள்ல மனிதனை ஆட்டி படைக்கும், பல விதங்கள்ல வியாதி இன்னைக்கு தலைவிரித்து ஆடும் என்பதை கர்த்தர் அறிந்துதான் நாம் பிழைத்திருப்பதற்காகவே இந்த பந்தியை கொடுத்திருக்கிறாரு. இந்த பந்தியில பங்கு பெற்ற நீங்களும் நானும் இயேசுவின் நாமத்தினாலே பிழைத்திருப்போம். ஆயுசு நாட்கள் பூரணப்படும். நீடித்த நாட்களால் நம்மை திருப்தியாக்கி ரட்சிப்பை, அது மாத்திரமல்ல அது வரைக்கும் பரிபூர்ண சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு, சௌக்கியத்தோடு இருப்போம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏன்னா அவர் சொல்லி இருக்கிறார், நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர். எல்லாம் சொல்லுவோம், குணமாக்குகிற கர்த்தர், பரிகாரியாகிய கர்த்தர், நம்மை ஆரோக்கியமாக்குகிற கர்த்தர், வியாதி இருந்தா சுகமாக்குகிற கர்த்தர், பலவீனங்கள் இருந்தால் பலப்படுத்துகிற கர்த்தர், முடியாமல் இருந்தால் முடிய பண்ணுகிற கர்த்தர். சுவாசிக்கணும் பாருங்க, அறிக்கை செய்யணும், எதிர்பார்க்கணும். என்னை புசிக்கிறவன் என்னாலே பிழைப்பான், நித்திய ஜீவனை பெறுவான், கடைசி நாளில் அவனை எழுப்புவேன். இது அநேகருக்காக சிந்தப்படுகிற, அநேகருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படுகிற என்னுடைய புது உடன்படிக்கக்கூடிய இப்படி பலவித நன்மைகளை இந்த பந்தியில கர்த்தர் வச்சுட்டு தான் அப்பத்தை எடுத்து ஆசீர்வாதத்தை பிட்டு கொடுக்கிறாரு. அதே ஒரு நோக்கத்தோடு தான் நானும் இந்த காலை வேளை நிற்கிறேன். இந்த பந்தியில வைத்திருக்கிற நன்மைகள் இயேசுவின் நாமத்தினாலே இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பலிப்பதாக, ஒவ்வொருவருக்கும் நிறைவேறுவதாக. அவருடைய சரீரம் பிக்கப்பட்டபடினால் உங்களுடைய சரீரம், என்னுடைய சரீரம் வியாதியினால் பிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சிதைக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நம்முடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு, ஒரு பெரிய தரிசனத்தோடு தான் நான் இங்கே நிற்கிறேன். ஆகவே இதை அனுசரிக்கிற, பங்கெடுக்கிற நீங்களும் அந்த ஒரு எதிர்பார்ப்போடு பங்கெடுங்கள். நிச்சயமாய் இந்த பந்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். இப்படியாக கர்த்தர் நாம் சுகமா இருக்கும்படி விரும்புகிறார். எல்லாம் சொல்லுவோம், சுகமா இருக்கும்படி விரும்புகிறார். 3 யோவான்ல வாசிக்கிறோம், பிரியமானவனே உன் ஆத்துமா வாழுகிறது உன் எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி விரும்புகிறேன். வியாதி தேவனுடைய சித்தமா சித்தம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், வியாதியா இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. எல்லாருக்கும் சில பிரச்சனைகள், ஒரு சில வியாதிகள், பலவீனங்கள் இருக்கலாம். ஆனால் வியாதியா இருப்பது தேவனுடைய சித்தம். இந்த உலகத்தில் இருக்கிறபடினால் நம்முடைய சாப்பாட்டு குறைவு, நம்முடைய பழக்க வழக்கம், நம்முடைய உணவு முறைகள், நேரம், இவைகளின் மூலமா சில பலவீனங்கள், சில வியாதிகள் ஏற்படலாம். ஆனால் தேவனை பொறுத்தளவில் நீங்க வியாதியா இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. யாரோ ஒரு நபருக்கு வியாதி வந்துருச்சுன்றதுனால கர்த்தர் இதை அனுமதிச்சிட்டாரு, கர்த்தர் இந்த வழியை நடத்தி கொண்டு போறாருன்றது கிடையவே கிடையாது. வேதம் சொல்லுகிறது, ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர். எத்தனை பேர் கர்த்தரை ஆராதிக்கிறீங்க? எத்தனை பேர் கர்த்தரை பூஜிக்கிறீங்க? எத்தனை பேர் கர்த்தரை ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரம் பண்ணி மகிமைப்படுத்துறீங்க? மகிமைப்படுத்துற எல்லாருமே ஊழியக்காரர்கள் தான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் ஆத்துமாக்களுடைய பாரம் இருக்கிறது? எத்தனை பேருக்கு சபை வளர வேண்டும் என்ற தாகம் இருக்கிறது? அப்படியானால் நீங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்கள். அவர் சொல்றாரு, ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள். சொல்லணுமா பாருங்க, என்னுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர், என்னுடைய ஆரோக்கியத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணுமா பாருங்க. ஆண்டவரே உமக்கு சித்தமானதை நடத்துங்க. இல்ல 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 இல்ல, வியாதியா இருப்பது தேவனுடைய சித்தமே அல்ல. வியாதி நேரத்தில் அப்படிப்பட்ட ஜெபத்தை செஞ்சீங்கன்னா அப்படிப்பட்டவர்களுக்கு வேதத்தை குறித்து அறிவு இல்லைன்னு அர்த்தம், கர்த்தரை குறித்து அறிவு இல்லைன்னு அர்த்தம்.
ஒரு வியாதியோ பலவீனமோ சோர்வோ சரீரத்தில் ஏற்படும் போது, ஆண்டவரே இது என்னமோ தெரியல, உங்க சித்தம் நடக்கட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொன்னீங்கன்னா, தேவனை குறித்தும் தேவனுடைய திட்டங்களை குறித்தும் தேவனுடைய வார்த்தைகளை குறித்தும் சரியான அறிவு இல்லைன்னு அர்த்தம். வேதம் சொல்லுகிறது, என் ஜனங்கள், நான் பெற்றெடுத்த ஜனங்கள் அறிவில்லாமையால் செத்து போகிறார்கள். பாவம் பண்ணனால செத்து போனாலும் போறல, பாவமே செய்யாம நீதிமானாய் யோக்கியமாய் கர்த்தருக்கு பயந்து யோபுவை போல உத்தமனாய் வாழ்ந்தாலும் கூட தேவனுடைய சித்தம் இந்த வியாதியின் மத்தியில் என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் இது உம்முடைய சித்தமா இருக்குமோ என்று சொல்லி வியாதி தேவனுடைய சித்தம் என்று அங்கீகரிப்பீர்களானால் வரக்கூடிய ஆபத்துக்கு தப்பித்துக் கொள்ளவே முடியாது. வியாதி இருக்கிற நிலைமையில இருக்கத்தான் செய்யும். எந்த இடத்திலையும் மனிதன் வியாதியாய் இருப்பது தேவனுடைய சித்தம் ஒரு துளி கூட இல்லை என்பதை வேதத்தில் கண்டுபிடிச்சுக்கிறோம் பாருங்க. இயேசு சொல்றாரு, என்னை கண்டவன் என் பிதாவை கண்டான். நான் எப்படி இன்னைக்கு சுகமாக்குற வேளையில அலைந்து திரிகிறேனோ அதே போலதான் என் பிதா இருக்கிறார். என் பிதாவின் சித்தம் அல்லாமல், என் பிதாவின் சத்தம் இல்லாமல் நான் தானா எதுவுமே செய்யறது இல்ல. அப்ப அவர் சொல்றாரு, இவர் செய்யறதெல்லாம் அவருடைய. இவர் என்ன செஞ்சாரு? வியாதியஸ்தர்களை கண்டு, எத்தனை பேர் ஆமென், மனதுருகி கரத்தை நீட்டி, சித்தம் உண்டு, சுத்தமாகு, எழுந்து நட, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ, கையை நீட்டு, கண் திறக்கப்படட்டும். செத்து போன்றவங்க கூட, செத்து போனவங்க கூட போய் தொட்டு அவனை உயிரோட எழுப்புறது தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே வியாதி பலவீனங்கள் வரும்போது வரக்கூடாது, வரவிட மாட்டோம். கர்த்தருக்குள்ள தைரியமா இருக்கிறோம். ஒருவேளை அத்துமீறி வந்துருந்துச்சுன்னா பயப்படாதீங்க. இதுல என்ன ஆண்டவர் சித்தம் வச்சிருக்காருன்னு யோசிக்காதீங்க. கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று பகுத்தறிந்து அதை அனுபவிக்க முடியும். உங்க மனதை புதிதாக்குங்க. தேவனுடைய சித்தம் நீங்கள் சுகமா இருப்பதே. கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வார்த்தைகள் எந்த மருந்து, காயங்கள் எந்த நம் சதம், வார்த்தைகள் எந்த குறைச்சுடு. இயேசு ரத்தம் பீசின் தைலமே என்னை முற்றும் சுகமாக்குமே. இயேசு ரத்தம் பீசின் தைலமே என்னை முற்றும் சுகமாக்குமே. இயேசு என் பரிகாரி, இன்ப இயேசு என் பரிகாரி, என் இன்ப ராஜா என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இன்ப ராஜா என் பரிகாரி. குஷ்டரோகி வர்றான் பாருங்க. மத்திய 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்க வேணாம், வீட்டில் வாசித்து பார்த்துங்க. குஷ்டரோகி இயேசு இடத்துல வந்து சொல்றான். இயேசு வரும்போதே தூரத்தில் இருந்து பயந்து என்னை தொடாதீங்கன்றான், பக்கத்தில் வராதீங்கன்றான். ஆனா இயேசு பக்கத்தில் போறாரு. அவன் சொல்றான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும் என்று சொன்ன உடனே, பொறுப்பா 10 நிமிஷம் போய் ஜோம் பண்ணிட்டு வந்துடுறேன், ஏசப்பா ஜோம் பண்ணிட்டு வந்துடுறேன், ஆண்டவருக்கு இது என்னமோ தெரியல ஒன்று வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏசப்பா போய் ஜோம் பண்ணிட்டுலாம் வரல. 3 நாள் உபவாசம், 24 உபவாசம், 41 நாள் உபவாசம் போட்டு ஜோம் பண்ணி வந்து அவனை சுகமாக்கலங்க. கரத்தை நீட்டி அவனை தொட்டு, எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? அதனாலதான் அவர் நல்லவர்ன்றேன். ஏன் நல்லவர்னு கத்துறோம்? கரத்தை நீட்டி தொடுகிற ஒரே ஒரு நபர், குஷ்டரோகியை தொடுற ஒரே ஒரு நபர் இருப்பார். ஆனால் அது இயேசு மாத்திரமே. அந்த பாணியில வந்தவங்க தான் அன்னை தெரசா. அநேக தொழு நோயாளிகளை போய் சுகமாக்கி அவங்களுக்கு உதவி செஞ்சு எவ்வளவு தூரம் அவங்கள
மக்களோட சேர்க்கணுமோ சேர்த்து விட்டு தன் பணியை முடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இயேசுவுடைய அன்பு நெருக்கி அவர்களை ஏவினது. அந்த தாய்க்கே அப்படிப்பட்ட ஒரு உள்ளம் இருக்குமானால் அவருக்குள்ள இருந்த தெய்வத்துக்கு எவ்வளவு உள்ளம் இருக்கும் பாருங்க. அதனாலதான் போனவனே சொல்றாரு, போய் எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொல்லி கரத்தை நீட்டி தொடராரு. சுகமாயிட்டாங்க. இந்த கால வேளையிலே கர்த்தர் சொல்றாரு, எனக்கு சித்தம் உண்டு. என்ன சித்தம் உண்டு? நீ சுகமா இருக்க, எனக்கு சித்தம் உண்டு. சித்தம்னா விருப்பம்னு அர்த்தம். எங்கெல்லாம் பைபிள்ல சித்தம் வருதோ அதெல்லாம் விருப்பம்னு அர்த்தம். தேவனுக்கு சித்தம் அப்படின்னா தேவனுக்கு விருப்பம்னு அர்த்தம். அப்போ நீங்களும் நானும் சுகமா இருப்பது தேவனுடைய விருப்பம். நல்லா கவனிங்க. தேவனுடைய சித்தத்தை அறியாமல் நீங்கள் விசுவாசிக்கிற ஜெபம் கூட பலிக்காது. கவனிக்கிறீங்களா? விசுவாச வீரனாய் நீங்கள் இருக்கலாம். வியாதியின் சூழ்நிலைகளை பார்க்கும்போது அதை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன என்பதை தெரியாம வியாதிதான் தேவனுடைய சித்தம் என்று சொல்லிட்டு வியாதிக்காக வந்து சபையில ஜெபிச்சிங்கன்னா, கவனிக்கிறீங்களா? வியாதி தேவனுடைய சித்தம்னு சொல்லிடுறோம். ஆனா வியாதிகள் நீங்கும்படி சபையில வந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். என்ன அறியாமை பாருங்க. வியாதி தேவனுடைய சித்தம்ன்றோம், ஆனா அதே வியாதிக்காக சபையில ஜெபிக்கிறோம். இன்னொன்னு சொல்றேன், வியாதி தேவனுடைய சித்தம்ன்றோம், ஆனா வியாதி நீங்க சுகமாக ஆஸ்பத்திரிக்கு புரியுதுன்றீங்க. உங்களுக்கு ஏன் போகணும்? வியாதி தேவனுடைய சித்தமா இருந்தா தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணித்து டாக்டர்கிட்டையும் போக மாட்டேன், ஜெபம் பண்ண மாட்டேன், அனுபவிக்க போறேன்னு அனுபவிச்சுட்டு இருக்கணும். ஆனா அப்படி அனுபவிக்க மாட்டோம். வியாதி தேவனுடைய சித்தம் பைபிளில் படிச்சு சொல்லிடுறோம், ஆனா ஆஸ்பத்திரிக்கு போய் வைத்தியம் பார்க்குறோம். தேவனுடைய சித்தத்தை மீறுகிறது இல்லையா? அது இப்படிதான் அநேக மக்கள் இன்னைக்கு திகைத்து கொண்டிருக்கிறாங்க. என்னன்னு தெரியாம ஆஸ்பத்திரிக்கு போறாங்க, ஆனா வீட்டில் வந்து சொல்லும் போது ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிறாருன்றாங்க. ஆண்டவர் வியாதி அனுமதிச்சிருக்கும் போது அந்த அனுமதியை மீறி நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனா அது எந்த விதத்தில் அங்க நியாயம்? போகக்கூடாதே. நம்ம போகிறது என்னத்தை காண்பிக்குது? தேவனுக்கு வியாதி சித்தம் தான், ஆனா நான் அதை விரும்பல. நான் வியாதிய நான் இப்படி சொல்றேன், நீங்க வியாதியா இருப்பதை நீங்களே விரும்பலன்னா உங்களை பெற்றெடுத்த தகப்பன் எப்படிங்க விரும்புவாரு? வியாதியா இருக்கிற மனுஷன் தேவனுடைய சித்தம் என்று சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறோம். அப்ப என்ன தெரியுது? தேவனுக்கு சித்தமா இருந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், எனக்கு வேணாம் வியாதி அப்படி நினைச்சிட்டு தான் சுகமாகிறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போறோம். இப்ப எப்படி சொல்றேன், நமக்கே வியாதி பிடிக்கலன்னா நம்மை உண்டாக்கினவருக்கு எப்படிங்க வியாதியா இருக்கிறது பிடிக்கும்? நம்ம மனசை காட்டிலும் அவர் மனசு கொடூரமான மனசா? நம்ம சரீரத்தை நம்ம பாதுகாக்கணும்னு நினைக்கிறத காட்டிலும் அவர் பெரிய கொலைகாரரா? இந்த சரீரத்தை கொடுமைப்படுத்துகிற ஒரு கொடுமை நியாயாதிபதியா அவரு? என்ன செய்யறோம், எப்படி போயிட்டு இருக்கோம்னே தெரியல பாருங்க. ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு முன்னாடி போறது தப்புலாம் சொல்ல மாட்டேன், போறது தப்பே கிடையாது, வைத்தியம் பார்க்கலாம். ஆனா அதன் மத்தியிலையும் நான் சுகமா இருப்பது தேவனுடைய. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பலவந்தம் பண்ணுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்ளுவார்கள். பலவந்தம் பண்ணி ஏறி நின்று நான் சுகமா இருக்கும்படி விரும்புகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், நான் ஆரோக்கியமா இருக்க விரும்புகிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்லி பலவந்தம் பண்ணி அவருடைய வார்த்தையும் அவருடைய வாக்குத்தத்தத்தையும் அவர் நமக்காக சிலுவையிலே வியாதியாக்கப்பட்ட அந்த கோலத்தையும் அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அதை நம்பி எதிர்பார்த்து காத்து கொண்டு அதுக்கப்புறம் நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா நியாயம்னு சொல்லுவேன், அதை ரைட்டுன்னு சொல்லுவேன். வியாதியை குறித்த தேவ சித்தமே தெரியாம ஆஸ்பத்திரிக்கு போய் எந்த பிரயோஜனம் இல்லைங்க. அவர் சொல்றாரு, நானே உன்னை குணமாக்குற கர்த்தர். எத்தனை பேர் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவீங்க? நானே உன்னை குணமாக்குற வைத்தியர். உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் செயல்படுகிற அத்தனை அவயங்களுக்கும் ஒரே மருத்துவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே, பரிகாரியாகிய இயேசு மாத்திரமே. சரீரத்திற்கு அத்தனை அவயங்களை பத்தி அவருக்கு தெரியும், அத்தனை பலவீனங்களை பத்தி அவருக்கு தெரியும்.
எங்க நோய்வாய் பட்டிருக்கிறது அவருக்கு தெரியும். தெரிஞ்சுதான் சொல்றாரு, நானே உன்னை குணமாக்குற. எத்தனை பேர் கரங்களை தட்டி கத்திர சோத்திரம் பண்ணுவீங்க? இன்னைக்கு அநேகருக்கு தெரியல. கண்ணால பாக்குறேன், காதால கேட்டிருக்கிறேன், அநேக புஸ்தகங்களை படிச்சிருக்கிறேன். நான் வியாதி தேவனுடைய சித்தம்ன்றுவாங்க. சுத்த பொய் அது. ஆனா மருத்துவர்கள்ட்ட போறாங்க. இது என்னங்க கிறிஸ்தவ வாழ்க்கை? வியாதியா இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல என்பதை உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் மருத்துவத்துக்கு போங்க, தப்பு இல்லை. வியாதி தேவனுடைய சித்தம் என்று அறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு போக கூடாதே. ஏன் போறோம்? சுகமா இருக்கும்படி விரும்புகிற கர்த்தர். புதிய ஏற்பாட்டில் இயேசுவை குறித்து மறுபடியும் வாசித்து பாருங்க. தொட்ட யாவரும் சுகமானார்கள். அவர் தொட்டாலும் சரி, இவரை யார் தொட்டாலும் சரி, சுகம் புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறது. அவருக்குள்ள எவ்வளவு நிரம்பி இருந்துச்சுன்னா புறப்பட்டு போனதுன்னு பைபிள் போட்டிருக்கு. அப்படியானால் அந்த அளவுக்கு சுகமளிக்கிற வல்லமை இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நிரம்பி இருந்துச்சு. விசுவாசத்தோட எவனாவது பக்கத்தில் நின்ட்டான்னா போதும் அப்படிங்கிறது. இவர் எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இவர் போய் தொட்டு பேசி எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. விசுவாசத்தின் உச்சத்துல வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவருக்குள்ள இருக்க வல்லம் அப்படியே தானாய் புறப்பட்டு போகுது. வேற ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறாரு. போயிட்டு இருக்கும் போது இன்னொருமா 12 வருஷம் படுத்திருக்கிறாங்க வியாதியில, ரத்த போக்குல, மருத்துவர்களால் கைவிடப்பட்டு, பணத்தினால் கைவிடப்பட்டு, சொத்துக்களால் வித்து ஒரு துளி சுகமாக்க முடியாமல் வேதனையோடு கண்ணீரோடு சாவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற ஒரு தாய் படுத்திருக்கிறார். அந்த அம்மாவை போய் இயேசு பார்க்கல. இயேசு வேற பக்கம் போயிட்டு இருக்கிறாரு. எவரு சாவ போறான்னு சொல்றாங்க. அவளை சுகமாக்குறதுக்கு போயிட்டு இருக்கிறாரு. இவர் இங்கிட்டு போறாரு, இந்த அம்மா இங்கிட்டு இருக்கிறாங்க. யாரோ சொல்லிட்டாங்க, சுகமாக்குற வைத்தியர் யெகோவா ராப்பா, உன்னை குணமாக்குற டாக்டர் இந்த வீதி வழியா நடந்து வர்றாரு. அந்த அம்மா சொல்லிருப்பாங்க, இல்லையா எத்தனையோ டாக்டரை பார்த்துட்டேன், எத்தனையோ லட்சத்தை செலவழித்துட்டேன், கூட குறைய சொத்தெல்லாம் வித்துட்டேன், இதுக்கு மீறி என்னை சுகமாக்க ஒரு டாக்டர் இருக்காரு அப்படின்னு அந்த அம்மா சோர்ந்து போயிருப்பாங்க. ஆனா யாரோ இன்னும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. பைபிள்ல போட்டிருக்குது, அவள் அதை கேள்விப்பட்டு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இயேசுவை குறித்த சரியான படத்தை பட்டு, இயேசுவை குறித்ததான சரியான திட்டத்தை கேள்விப்பட்டு, அப்படி அவர் சுகமாக்குற டாக்டரா இருந்தாருன்னா, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால், ஏன்னா அந்த அளவுக்கு எவனோ சொல்லிட்டான் போயிங்க, எவனோ ஒருத்தன் போய் சொல்லிட்டான். அந்த அம்மா அந்த வார்த்தை சொல்லுனா அதான் காரணம். சொல்றா பாருங்க, வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டு. அப்ப அந்த அளவுக்கு யாரோ மண்டைகளை திணிச்சிருக்காங்க. நீ போய் ஒண்ணுமே பண்ண வேணாமா, பக்கத்தில் நில்லுவேன் போய். யாரோ சொல்லிருக்கிறாங்க. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். யாரோ மனிதனுக்காக நான் கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். அவரை பத்தி இவ்வளவு ஆழமா சொல்லாட்டினா அந்த அம்மா அந்த வார்த்தை சொல்லியிருக்கவே மாட்டாங்க. வஸ்திரத்தை ஆகிலும் எப்படிங்க போக முடியும்? எத்தனை டாக்டரை பார்த்துருச்சு, எவ்வளவு சொத்தை வித்துருச்சு, எவ்வளவு பிரயாசம் எடுத்துச்சு, ஒண்ணுமே நடக்கலையே. அப்படிப்பட்ட அந்த தாய், நான் வஸ்திரத்தை ஆகிலும் தொடுறேன், சுகமாயிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான்னா, அந்த அளவுக்கு யாரோ விசுவாசத்தை உசிப்பு விட்டுறாங்க அந்த அம்மாக்குள்ள. யாரோ வெறித்தனமா சொல்லியிருக்காங்க, போய் நில்லு வேண்டி, போய் நீ ஒண்ணுமே பண்ண வேணாம், போய் நில்லு, அவருடைய முகத்தை பாரு, முடிஞ்சா சட்டையை கூட தொட்டுக்க, நீ தொட்டாலே போத முடியும், உனக்கு சுகமாயிருவ சொல்லிட்டாங்க. வெறித்தனமா அந்த அம்மா எந்திரிச்சு வர்றா பாருங்க. போய் வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டாலாம். பைபிள்ல போட்டுருக்குது, உடனே எல்லாம் சொல்ல, உடனே அவருடைய அந்த வஸ்திரத்திலிருந்து, சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. புறப்பட்டு போய் அவளை சுகமாக்கி இரத்த போக்க நிக்கும்படி செய்து, 12 வருஷமா சொத்து பத்து செய்யாத பெரிய வேலையை இயேசுவின் சரீரத்தில் உள்ள வஸ்திரம்
அந்த வஸ்திரத்தின் ஓரம் தொட்டுச்சுன்னா சொல்றேன், அதே வல்லமை, அதே சுகமளிக்கிற ஆற்றல் அவர் கொடுத்திருக்கிற இந்த பந்திக்குள்ள இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை, எந்த ஒரு மாறுதலுமே இல்லை. ஏனால் அவர் வச்ச பிரமாணம், இது அவர் வச்ச பிரமாணம். இது அப்போஸ்தலனாகிய பவுல் கொடுத்த பிரமாணம் கிடையாது, இயேசு கிறிஸ்து சொன்ன பிரமாணம். ஏன்னா எல்லாரும் பிழைத்திருக்கும்படி அந்த 12 வருஷம் பெரும்பாலுள்ள ஸ்திரியை போல இன்றைக்கு வியாதியோடு வருகிறவர்கள் சுகமாய் ஆரோக்கியமாய் செத்து போகாமல் பிழைத்திருக்கும்படி அவர் ஏற்படுத்தியிருக்கிற பிரமாணம் இந்த கர்த்தருடைய மகத்தான பந்தி. விசுவாசித்து எதிர்பார்ப்போட பங்கு பெறுவீங்களானால் சுகப்படுவீர்கள், ஆரோக்கியப்படுவீர்கள். அவருடைய சரீரத்தின் அந்த வஸ்திரத்துல எந்த வல்லமை இருந்துச்சோ அதே வல்லமை ஒரு துளி கூட குறையாமல் இந்த பந்தியில கர்த்தர் வச்சுதான் நம்ம கொடுத்திருக்கிறாரு. பிழைப்பீர்கள், என்னை புசிக்கிறவன் என்னாலே பிழைப்பான். அந்த அளவுக்கு அவர் சுகமாக்குற ஆசையா இருக்கிறாருங்க. நீங்க சுகமா இருக்கும்படி விரும்புகிற கர்த்தர், நானே உன்னை குணமாக்குகிற கர்த்தர், அங்க சொன்ன வார்த்தை நிறைவேற்றும்படி புதிய ஏற்பாட்டில் மனுஷனா இறங்கி வந்து அந்த வேலையை செஞ்சாரு. இன்னைக்கு வார்த்தையின் மூலமாகவும் இந்த பந்தியின் மூலமாகவும் அந்த வேலையை நடப்பித்துக் கொண்டே இருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர். யாத்திராகமம் புஸ்தகத்தில் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும்படி இன்னைக்கு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறார். எகிப்திற்கு வர பண்ண வியாதியை ஒன்றையும் மேல வர பண்ண மாட்டேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒன்றையும் மேல வர பண்ண மாட்டேன். ஒரு வேலை வந்துச்சுன்னா நான் குணமாக்குவேன், அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதிப்பேன், வியாதியை விட்டு விலக்குவேன், ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். ஒருவேளை என்னுடைய அக்கிரமத்தினால வந்துருச்சாண்டவரே, நீங்க நல்லவர் தான், என்னுடைய அக்கிரமத்தினால இந்த வியாதி வந்திருக்குமோன்ற பயம் எனக்கு இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, பாவங்களை மறக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இறக்க என்ன பண்ணுனா அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து நோய்கள் எல்லாம் குணமாக்கி பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி நன்மையினால் வாயை திருப்தி ஆக்குவார். கழுகுக்கு சமானமாய் திரும்ப வாழ வயதை போராக்கி ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவார். திரும்ப திரும்ப திரும்பன்னா முன்னிருந்தது போல, முன்னிருந்ததுன்னா இளமையா இருந்தது போல, கழுகுக்கு சமானமாய் திரும்ப வாழ வயதை திரும்ப திரும்ப. எத்தனை பேர் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவீங்க? திரும்ப. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஞாபகப்படுத்துறேன், 100 வயசுல ஒரு அம்மா பிள்ளை பக்கிறது சாத்தியமே, 99 வயசுல 100 வயசுல பிள்ளை பக்கிறது சாத்தியமே இல்லை. அப்படியே பிள்ளை உண்டானாலும் சுமக்கிறதுக்கு வாய்ப்பே அந்த அம்மா சுமக்க முடியாது. அந்த அம்மா பலவீனப்பட்டுருவாங்க. சாதாரண 20 வயசு பிள்ளை மாசமா இருந்தாலும் இன்னைக்கு தாங்க முடியல, அத்தனை பாடு. அங்க வலிக்குது, இங்க வலிக்குது, இது இப்படி அதை அப்படி சொல்லி டெய்லி டாக்டர் போய் பார்க்கறாங்க. அது செய்து இது செய்து வாந்தி வருது, ஒமட்டுது, பலவிதமான காரியங்கள் அனுபவிக்கிறாங்க. அந்த கர்ப்பமா இருக்கிற நேரத்தில் சரீரம் பலவீனப்படுகிறது, முகம் சோர்ந்து போகிறது, சரீரம் எல்லாம் தொங்கி போகிறது, ஒரு விதமான சோர்வுக்குள் ஆக்கப்பட்டுறாங்க. அந்த கர்ப்பம் தரிக்கிற வேலையில 20 வயசு 25 வயசு பிள்ளைக்கு அந்த நிலைமைன்னா 100 வயசு கிழவிக்கு எவ்வளவு மோசமா போயிருந்திருக்கணும். அதான உண்மை. ஆபிரகாமுக்கு 99, இந்த அம்மாவுக்கு 90, 10 வயசு வித்தியாசம் தானே. 90 வயசு கிழவி கர்ப்பம் தரிச்சு வகுத்துல குழந்தைய சுமந்து தன்னுடைய வேலைகளை செய்து போக்குவரத்துமா இருக்குதுன்னா அது சாத்தியமே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஆனா அந்த அம்மா சுமந்துச்சு, வேலைகளை செஞ்சிச்சு, மகிழ்ச்சியா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா பிள்ளை பெக்கிறதுக்கான அந்த வாலிப வயதை திரும்ப கர்த்தர் கொடுத்திருக்க வேண்டும். 25 வயதுல இருக்கிற அந்த பலத்தை திரும்ப கர்த்தர் அந்த அம்மாவுக்கு கொடுத்ததுனாலதான் 90 வயசுல கர்ப்பம் தரிச்சு ஜம்முன்னு திர்றா, ஜாலியா.
நல்லா புருஷன் ஆபிரகாமே, ஜாதிகளுக்கு தகப்பனே, ஜாதிகளுக்கு தகப்பனே அப்படின்னு சொல்லி பேரை சொல்லி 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 கூப்பிட்டு அவ்வளவு சந்தோஷமா இருந்ததுக்கு காரணம், கர்த்தர் அந்த அம்மாவுக்கு வயதை கழுகை போல திரும்ப வாழ வயதை போல கொடுத்ததுனாலதான் கர்ப்பம் தரிச்சும் பலவீனம் இல்லாம கெம்பா தெரிஞ்ச அந்த அம்மா திரும்ப, எத்தனை பேர் ஆமென்றீங்க? திரும்ப வாழ வயதை போல ஆக்குவார். எகிப்திற்கு வர பண்ண வியாதி ஒன்றையும் இல்லைங்க, ஒண்ணுதான் தேவசித்தம் நினைக்கிறேன். இல்ல எகிப்திற்கு வர பண்ண வியாதிய ஒன்றையும் மேல வர பண்ண மாட்டேன். இல்ல வந்துருச்சே, நான் விசுவாசமா இருந்தேன், ஜோம் பண்ணேன், மகிழ் படிச்சேன், நம்பிக்கையா தான் இருந்தேன், ஆனா வந்துருச்சுன்னு சொல்றாங்களே. அப்படி வந்துருச்சுன்னு நீங்க சொல்லுவீங்கன்னு சொல்லிதான் அவரும் திரும்ப சொல்றாரு, தழும்புகளால் குணமானீர்களே. நீங்க வந்துருச்சுன்னு இல்ல, அவர் குணமானீர்களா ஏற்கனவே அப்படின்றாரு. தழும்புகளால் குணமானீர்கள். குணமானீர்கள் என்ற வார்த்தை எது கிடையாதுன்னா கடந்த காலத்து கிடையாது. நமக்கு வர்றது இன்னைக்கு தான், சாரி வரக்கூடாது. ஒரு வேளை வந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு அது தெரியுது, ரிப்போர்ட்லயோ எதுலயோ தெரியுது. ஆனா குணமானீர்கள்ன்றது ஏற்கனவே அவர் சொல்லிட்டாரு. நீங்க எதை நம்ப போறீங்க? எதை விசுவாசிக்க போறீங்க? எதை ஏற்றுக்கொள்ள போறீங்களோ அதான் உங்க வாழ்க்கையில் வந்து நடக்க போகிறது. குணமானீர்கள். வியாதி தேவனுடைய சித்தமா இருக்குமானால் குணமானீர்கள் என்ற வார்த்தை அவர் சொல்லியிருக்கவே கூடாது. பரிசுத்த ஆவியானவர் பேதுருட்ட சொல்லி அதை அழிடான் இருக்கணும். ஆனா 1 பேதுரு 2:24 பேதுரு சொல்றாரு, அவருடைய தழும்புகளால், ஒரிஜினல் மொழியில போட்டுக்குது காயங்களால் குணமானீர்கள். தழும்புகள் என்றது வேற, காயங்கள்ன்றது வேற. இயேசுடைய சரீரத்தில் தழும்புகள் அல்ல, காயங்களே இருக்கிறது. தழும்புகள்ன்றது ஒரு புண்ணு வந்து அது மேவி ஏதோ ஒரு அடையாளமா இருக்கும், அதுக்கு பேர் தான் தழும்பு. காயம்ன்றது அந்த ஓட்டை அப்படியே இருக்கும். இயேசுடைய உயிர் தந்த சரீரத்தில் தழும்பு அல்ல, காயங்கள். எனக்கு எப்படி தெரியும்? தோமாட்ட சொல்றாரு, உன் விரலை வச்சு என் விழாவில் போடு, என் கையில போட்டு போடுறான்றார். அப்படின்னா இயேசுவின் சரீரத்தில் தழும்புகள் அல்ல. ஒரு காயம் இருக்குன்னா என் மொழியில பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை ஒரு சிலேடை வச்சு ஒட்டிட்டான், ஒரே போட பென்சில் தரலன்னு. முதல் பரிசில் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கிறேன் மகாபிரபு. இன்னைக்கு வரைக்கும் அந்த மகாபிரபை என்னால் மறக்கவே முடியல. முன்னாடி உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கேன், பின்னாடி நான் உட்காந்து இருக்கிறேன். பென்சில் தாடான்னா இல்லடா அப்படின்னே. என்ன நினைச்சான் தெரியல. பரீட்சை முடிஞ்சிருச்சு, மத்தியானம் பாத்ரூம் பீரியடு, அந்த ரிலீஜியஸ் பீரியடா அது, பிரேக் என்னது பிரேக் பீரியடா? சரி, கவனிக்கிறாங்க, நல்லா கவனிக்கிறாங்க பயலுக்கு. பிரேக் பீரியடுக்கு போயிட்டு தான் வர்றேன். ஸ்லேடை வச்சு, ஸ்லேடில் பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த ரப்பர் இருக்கு பிளாஸ்டிக்கில். இன்னைக்கு தான் டீசெண்டாக நல்லா வாங்கி கொடுத்துட்றாங்க. ஆனால் அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லேட்டில் அந்த மரக்கட்டையும் இருக்காது, அந்த பிளாஸ்டிக்கும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் நாங்கள் படிக்கிற நாங்கள் ஏதாவது காரணத்தை வச்சு பிச்சு எரிஞ்சிருவோம். அவ்வளோ மோசமாக தெரிஞ்ச மாதிரிங்க படிக்கும்போது சின்ன பிள்ளையில. அந்த ஸ்லேடை வச்சு என்ன பண்ணிட்டான், ஒரே போடு காலில் வெட்டி ரத்தம் கொதன்னு வந்துச்சு. போய் 8 தையல் போட்டாங்க எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கும் போதே. காஞ்சரமேட்டில் சீனிவாசன் டாக்டர் இப்போ இறந்துட்டார், ஒரு மகன் இருக்குப்ப. ஒரே போடு 8 தையல் போட்டு வீட்டில் துடிச்சிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே போல் இன்னொருத்தன் என்ன பண்ணிட்டான், ஒருத்தன் பென்சில் தர்றேன்னு காலில் போட்டேங்கனக்குள்ள இந்த தகும்பு இருக்கு. இன்னொருத்தன் என்ன பண்ணிட்டான், 3ஆவதுல நல்லா படித்தேன் கொஞ்சம். 3ஆவது படிக்கும்போது நான் 2nd ரேங்க்கு 3rd ரேங்க் வரைக்கும் எடுத்திருக்கேன். 1st ரேங்க் வரல, 2nd அப்படி நல்லா படித்தேன். நான் முன்னாடி உட்காந்துருக்கிறேன், இப்படி சப்பட்டை இப்படி உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கிறேன், முடிஞ்சு எழுதிக்கிட்டு இருக்கிறேன். பின்னாடி ஒருத்தர் என்ன பண்ணேன், காமிடா அப்படின்னா, ஓய் மிஸ்கிட்ட சொல்லவா அப்படின்னு. என்ன நினைச்சேன், எது நினைச்சான்னு தெரில. முதல்ல பென்சில் தரலன்னு சேடை வச்சு காலில் போட்டான். இவன் காமிக்கலன்னு சொல்லிட்டு பென்சிலை ஊசியை திருகி இந்த இடத்துல அப்படியே ஒரு குத்தி கிழிச்சிட்டான். அது தையெல்லாம் போடல, அப்படியே குத்து முன்ன இருக்கு, அப்படியே ஒரு கோடு. போய் டீச்சர்கிட்ட சொல்லி அப்புறம் மிஸ்கிட்ட சொல்லி அடி வாங்க விட்டு அவங்க அப்பா அம்மா வர சொல்லி பஞ்சாயத்து பண்ணி வேற ஒரு காரணத்தை அப்புறம் எங்கள் வீட்டில் மிஸ் எல்லாம் சொல்லி முள்ளு குத்தி கிழிச்சிருச்சு அப்படின்னு போய் சொல்லி அன்னைக்கு ஸ்கூலவே காப்பாற்றி விட்டான். அதெல்லாம் இன்னைக்கு அந்த ஓட்டையாகவோ இந்த பள்ளமாகவோ இல்லை, அது தழும்பா இருக்குது. தழும்பா இங்கேயும்
அந்த தழும்பு இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியல பாருங்க. எனக்கு என்ன தழும்பு கரெக்டாக தெரியும், எனக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஏன்ட்ட இருக்கிறது தழும்பு. ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்து தன்னோட சீசர்கள்ட்ட காமிக்கும் போது என் தழும்பை நோக்கி பாருன்னு சொல்லலை, உன் கையை தூக்கி என் விழாக்குள்ளே போடுறான்ற அப்படின்னா உள்ள ஓட்டை இருக்குன்னு அர்த்தம். இது வந்து தழும்பு இல்லை, காயங்கள். இதுக்கு பேர் காயங்கள். இயேசுடைய சரீரத்தில் விழாவில் அந்த கையில் காலில் தலையில் அங்கே வந்து தழும்புகள் அல்ல, காயங்கள். ஜோசிபஸ் என்கிற வேத பண்டிதர் சொல்றாரு, அவருடைய தழும்புகளால் அல்ல, அவருடைய காயங்களால் குணமானீர்கள். ஏன்னா இயேசு இன்றைக்கும் நமக்காக காயத்தோடு தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு. பரலோகத்தில் வீட்டில் இருந்தாலும் அவருடைய சரீரத்தில் காயங்கள் இன்னைக்கு இருக்குதுங்க. நம்ம பரலோகத்துக்கு போகும்போது அந்த காயத்தை பார்க்கத்தான் போறோம். ஆனால் இன்னைக்கு அந்த காயத்தில் உள்ள சுகத்தை விரும்பி விசுவாசித்து பெற்றுக்கொள்ளத்தான் போகிறோம். அவருடைய காயங்களால் குணமானீர்கள். பாவம் இல்லாத அவர் பாவமாக்கப்பட்டார், ஓகே, ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பைபிள்ல போட்டிருக்குது மத்தேயு 8:17, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வியாதிகள் எல்லாம், எத்தனை பேர் ஆமான்னு சொல்லுவீங்க? ஆமேன். அப்படியே போட்டிருக்குதுங்க. அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு, கவனிங்க, வியாதின்றது இரண்டாவது, வியாதிக்கு முன்னாடி வர்றது பலவீனம். அந்த பலவீனத்தை கூட நீங்க அனுபவிக்க கூடாதுன்றதுதான் அவருடைய சித்தம். ஒருவேளை இன்னைக்கு பலவீனங்களும் வியாதிகளும் இருக்கலாம், இருக்கிறது போல அடையாளங்கள் ரிப்போர்ட்டுகள் இருக்கலாம். ஆனா அதின் மத்தியிலையும் உங்களுக்காக ரத்தம் சிந்தி உங்களை பெற்றெடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிதாவாகிய தேவனுடைய திட்டம் சித்தம் என்ன என்று கேட்டால், வியாதிக்கு முன்னாடி வருகிற பலவீனங்கள் கூட அவருடைய சித்தம் அல்ல. இல்லைங்க, இவங்கெல்லாம் பெரிய விசுவாச வீரருங்க, அவங்களுக்கு வியாதி இருக்குங்க. நான் தான் சொன்னேன், இருக்கலாம், ஆனால் அது தேவனுடைய சித்தம் அல்ல. அதுதான் நான் சொல்றேன். நீங்க விசுவாசித்தீங்கன்னா தேவனுடைய சித்தம் அல்லாத வியாதி உங்களை விட்டு நீங்கும். தேவனுடைய சித்தமா இருக்கிற பரிபூர்ண சுகம் உங்க மேல வந்து தங்கி இருக்கும். கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம். எனக்காக அதுதான் அடிக்கப்பட்டார். ஏன் வியாதிகளை சுமந்தாரு? இன்னைக்கு நீங்க சுமக்க கூடாதுன்றதுனால தான். நான் தான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை செய்யறாருன்னா அதுல பல நோக்கங்கள் இருக்குதுங்க. சிலுவையில தொங்குனதுக்கு பல ஆயிரங்கள் நோக்கங்கள் இருக்கிறது. உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் அவருடைய அந்த சரீரத்தின் காயங்களை வர்ணிச்சா வாரங்கள் பத்தாது நமக்கு. உச்சம் தலைமை உள்ளங்கால் வரைக்கும் அவர் ஏற்றுக்கொண்ட அந்த காயங்களும் காயங்களுடைய பின்னணிகளையும் வேதத்திலிருந்து தியானிச்சீங்கன்னா உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு நீங்க சுகமா இருக்கும்படிதான் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் பாதிக்கப்பட்டார், வதைக்கப்பட்டார், சின்னாபின்னமாக்கப்பட்டார், சிதைக்கப்பட்டார். முதுகெல்லாம் உளப்பட்ட நிலம் போலாச்சு. மேல இருந்து கீழே வரைக்கும் காயம். முதுகுல ஏன் காயம்? இப்ப சொன்னா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நாள் வரும், அதற்கென்று ஒரு நாளை ஒதுக்குவோம். ஒவ்வொரு காயத்தையும் தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு தழும்புகள், ஒவ்வொரு காயங்கள், மண்டலம் இங்க ஏன் ஓட்ட ஓடணும், உள்ள வச்சு குத்தணும், ஒவ்வொன்றுக்கும் ஒரு நோக்கம். இது எங்க வரைக்கும் போச்சு, இங்க குத்துனது எங்க வரைக்கும் போச்சு தியானிக்கும் போது நீங்க நம்பணும். விசுவாசிச்சீங்கன்னா அவருடைய காயங்களால் குணமானீர்கள். குணமாவதை நீங்க உங்க சரீரத்தில் உணர்வீர்கள், ஆரோக்கியமா இருப்பீர்கள். என்ன சொல்றீங்க? ஆகவே நீங்கள் நானும் சுகமா இருக்கும்படிதான் கர்த்தர் சிலுவையில பாடுபட்டிருக்கிறார். அதான் பக்தன் பாடுறாரு, எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக நொறுக்கப்பட்டார், எந்த நோய்கள் யாவையுமே இன்ப இயேசு சுமந்து தீர்த்தார். பாடல் பாடி அவரை மேம்படுத்துவோம். எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக நொறுக்கப்பட்டார், எனக்காக அடிக்கப்பட்டார். சவுண்ட குறைச்சு, எந்த நோய்கள் யாவையுமே இன்ப இயேசு சுமந்து தீர்த்தார், எந்த நோய்கள் யாவையுமே இன்ப
இயேசு சுமந்து தீர்த்தார். இயேசு என் பரிகாரி, இயேசு என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இந்த ராஜா என் பரிகாரி, என் ஜீவிய நாட்களெல்லாம் இந்த ராஜா என் பரிகாரி. அவனிங்க, நானே உன்னை குணமாக்குகிற வைத்தியர்னு சொன்னவர் உங்களை குணமாக்குவதற்காகவே அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவருடைய பந்தி நம்மை குணமாக்குறதா இருக்கிறது. பந்தியின் வழியாய் எப்படி ஒரு மருத்துவர் ஒரு மனிதனுடைய வியாதி நீங்குவதற்கு பலவிதமான உபகரணங்களை வச்சிருப்பாங்க. மாத்திரை அதில் பலவிதம், டானிக்கு அதில் பலவிதம், ஆயில்மெண்ட்டு அதில் பலவிதம், எப்படியாவது சுகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மருத்துவர்கள் பல உபகரணங்களை எடுத்து மக்களை சுகமாக்குறாங்க. அதே போல் நம்முடைய கர்த்தரும் பல உபகரணங்களை வச்சிருக்கிறாரு. அதில் முதலாவது அவருடைய கல்வாரி பாடுகள், அதில் சிந்தப்பட்ட ரத்தம், அவர் ஏற்றுக்கொண்ட காயங்கள். ரெண்டாவது அவருடைய பந்தி, ஆமென், என்னை புசிக்கிறவன் என்னாலே பிழைப்பான். மூன்றாவது அவர் எடுத்துக்கொண்ட பெரிய ஆயுதம் தேவனுடைய வார்த்தை. என் மகனே, நீதிமொழிகள் 4:20, என் மகனே என் வார்த்தைகளை கவனி, என் மகனே என் வார்த்தைகளை கவனி. வாசிங்க அடுத்து. அப்புறம் அவருடைய வசனங்களுக்கு உன் செவியை, அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள் காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். கவனிக்கிறீங்களா? அவைகள் அவர்களுக்கு ஜீவன்னா உயிர். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு என்னவா இருக்குதா? நமக்கு எல்லாம் சொல்ல உயிரா இருக்குது. ஜீவன்னா உயிர், நல்லா வாழ வைக்கிறது, பிழைக்க வைக்கிறது. அப்ப தேவனுடைய வார்த்தை நம்மை சுகமாக்குகிற பரிகாரி. நாம் சுகமா இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பி நம் சுகமா இருப்பதற்கான அந்த உபகரணங்களை நம்ம கொடுத்திருக்கிறாரு. அதுல ஒன்று அவருடைய காயங்கள், ரத்தம். இரண்டாவது அவருடைய பந்தி. மூன்றாவது அவருடைய வார்த்தை. என் மகனின் வார்த்தைகளை கவனி, அவைகள் உனக்கு ஜீவனும் உயிரும் உன் உடலுக்கெல்லாம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். உடலுக்குன்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் செயல்படுகிற அத்தனை அவயங்களுக்கும் அவருடைய வார்த்தைகள் நமக்கு மருந்தா இருக்கிறது. நான் எப்படி சொல்லுவேன்? தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்மை குணமாக்குகிற மாத்திரைகளா இருக்கிறது. அவருடைய ரத்தம் நம்மை சுகப்படுத்துகிற ஔஷதமா இருக்கிறது. அவருடைய காயங்கள் நம்மை ஆரோக்கியமாக்குகிற பெரிய மருந்தாக இருக்கிறது. இத்தனை ஏதுக்கள்னால நம்மளை சுகமாக்க வேண்டும் என்று அவர் திட்டமிட்டு, எப்படிங்க ஒரு வியாதி போடும்போது நீ வியாதியா இருப்பதனுடைய சித்தம்னு சொல்லுவார்? அவரு சொல்லவே மாட்டாரு. அவர் தம்முடைய அந்த வசனம் சுகமாக்குற வசனமா இருக்கிறபடினாலதான் பைபிள்ல போட்டிருக்குது, சங்கீதத்துல வசனத்தை அனுப்பி. ஏன்னா கவனிக்கிறீங்களா? அவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமும் மாத்திரம் அல்ல, நம்முடைய உடலுக்கு ஜீவனும், நமக்கு ஜீவனும், நம்முடைய உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா இருக்குது. அப்படி சொல்லவே கூடாது, சொல்லவே கூடாது. வார்த்தைகளை உச்சரிக்கணும், ஆழமா கொண்டு போகணும், டீச்சர் மாதிரி. இப்ப அதனாலதான் சொல்றாரு, மகனே என் வார்த்தையை கவனி. ஏன்னா என் வார்த்தைகள் உனக்கு ஜீவனும் உடலுக்கெல்லாம். திரும்ப அப்படித்தான் வருது, மறந்துருக்க பாருங்க. உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். சொல்லுங்க பாப்பா, உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். இயேசுவின் நாமத்தில் இது உங்க சரீரத்தில் அப்படியே ஜவ்வா இழுத்து நிரப்புவதாக, உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா இருப்பதாக. அப்புறம் சொல்றாரு, என் வார்த்தைகள் எலும்புகளுக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்த டொரினோ எப்படிப்பட்டதான்? எலும்பை தான் பாதிக்குதுன்றாங்க. எலும்பை பாதிச்சு கைகால வலியை உண்டாக்கி
சோர்வடைய செய்தான் இந்த ஒக்கிராமினா ஒமிக்கிறான். இதெல்லாம் அவருக்கு தெரியும். அதனாலதான் சொல்றாரு, என்னுடைய வார்த்தைகள் எலும்புகளுக்கு ஊனு. எத்தனை பேர் ஆமேன்றீங்க? எலும்புகளுக்கு ஒரு சத்து, ஒரு பலன், அதை பலப்படுத்துக்கு ஒரு வல்லமையாக தேவன் தம்முடைய வார்த்தையை கொடுத்துட்டு இப்ப சொல்றாரு, என் மகனே. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? ஸ்கேன் ரிப்போர்ட்டையே பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மிஷின்ல வந்த ரிப்போர்ட்டையே பார்த்து பார்த்து எண்ணி எண்ணி சோர்ந்து துவண்டு போய் நொந்து போயிடுறோம். ஆனா அவர் சொல்றாரு, என் மகனே, என் வார்த்தைகளை இதை கவனிச்சா உங்களுக்கு பலன், ஆரோக்கியம், உயிர், ஜீவன். அதை கவனிச்சா பயம், பலவீனம், சோர்வு, அப்படித்தான் போயிட்டு இருக்கு. ரிப்போர்ட்லாம் இல்லைன்னு சொல்லல, எல்லாமே இருக்குது. உலகம் உண்மையை பேசுது, வேதம் சத்தியத்தை பேசுது. உண்மை ஒரு நாள் ஒளிந்து போய் விடலாம், சத்தியம் எந்த காலத்திலே ஒளிந்து போக முடியாது. புல் உலர்ந்து போகும், பூ உதிர்ந்து போகும், தேவனுடைய வசனமோ. நான் இப்படி சொல்லுவேன், ரிப்போர்ட் ஒளிந்து போகும், நாம் கண்ட மிஷின்ல இருக்கிற அந்த காரியங்கள் ஒளிந்து போகும், கர்த்தருடைய வசனமோ. கரங்களை தட்டி கர்த்தரை மேம்படுத்துவோம். கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும். அந்த வசனம் எங்க இருக்குது? வாசிங்க. 1 பேதுரு 1:24. மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கும். புல் இருக்கிறது, புல் உலர்ந்தது, அதன் பூவும். இப்ப சேர்ந்து வாசிப்போம். எல்லாம் எடுத்துட்டீங்களா? 1 பேதுரு 1:25. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும், உங்களுக்கு சுவிசேஷமாய், நற்செய்தியாய், விடுதலையின் செய்தியாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. புல் உதிர்ந்து போகும், புல் உலர்ந்தது, பூ உதிர்ந்தது, வசனமோ. அப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் புல்லை போல, பூவை போல உலர்ந்து உதிர்ந்து அது காணாமல் போகும். ஆனா என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, அவைகள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம், எலும்புகளுக்கு ஊனு, உனக்கு ஜீவன் என்று சொன்ன அந்த வசனம் என்றென்றைக்கும் நிற்கும். என்றென்றைக்கும்னா ஜீவனுள்ள நாள் வரைக்கும் என்றென்றைக்கும் நிற்கும். எல்லாம் சொல்லுவோம், நிற்கும், நிறைவேறும். நான் சுகமாயிருப்பேன், ஆரோக்கியமாயிருப்பேன், சௌக்கியமாயிருப்பேன், சமாதானமாயிருப்பேன், நீடித்த நாட்கள் இழைத்திருப்பேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்களும் நானும் சுகமாய் இருக்கும்படி கர்த்தர் விரும்பி அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் மருத்துவராய் இருந்து கிரியை செய்வதற்கு இத்தனை ஏதுக்கொலை உண்டாக்கி இருக்கிறாரு. இந்த ஏதுக்கொள்ளையே ஏகப்பட்ட ரகசியம் இருக்குதுன்னு அவ்வளவு சொல்லல, மேலா சொல்லிட்டு முடிச்சிருக்கிறேன். 1 கல்வாரி பாடுகள், 2வது கர்த்தருடைய பந்தி, 3வது கர்த்தருடைய வசனம். இவைகள் 3ம் நீங்களும் நானும் பிழைத்திருக்கும்படி, ஜீவனோடு இருக்கும்படி, சுகமா இருக்கும்படி, ஆரோக்கியமா இருக்கும்படி, நீடித்த நாள் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிற ஆரோக்கியத்தின் அரும் பெரும் சிறந்த மருந்துகளா இருக்கிறது. எத்தனை பேர் இப்ப கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவீங்க? அவருடைய காயங்கள் நம்மை ஆரோக்கியமாக்குகிற ஒரு பெரிய மருந்து. அவருடைய ரத்தம் நம்மை ஆரோக்கியமாக்குற பெரிய ஔஷதம். அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்மை குணமாக்குகிற மாத்திரைகளா இருக்கிறது. அதற்கு மேல கர்த்தருடைய நாமமும் கூட நாம் சுகமாய் தங்கி இருக்கும்படி நமக்கு பலத்த துருகமா இருக்கிறது. இத்தனை ஏதுக்களை உண்டாக்கி வச்சுட்டு சொல்றாரு, என் மகனே, வார்த்தைகளை கவனி. பந்தியை குறித்து, அந்த கல்வாரி பாடுகளை குறித்து, உங்கள் சுகபலன் ஆரோக்கியத்தை குறித்து அவர் சொல்லி இருக்கிற வசனத்தை மாத்திரம் நீங்கள் கவனிப்பீர்களானால் இதுவரைக்கும் கண்ட எகிப்தினை இனிமேல் என்றென்றைக்கும் காணப்போவதில்லை. புல் உலர்ந்தது, பூ உதிர்ந்தது, வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். ஆரோக்கியம் உங்க பங்காய் மாறும். இப்படி சொல்றேன், சுகம்தான் உங்க பங்கு, ஆரோக்கியம் தான் உங்க பங்கு, சௌக்கியம் தான் உங்க பங்கு, பரிபூரண சமாதானம் தான் உங்க பங்கு. சாத்தானே உனக்கு சங்கு, வியாதிய உனக்கு, பலவீனமே உனக்கு, சுகம் பங்கு. எத்தனை பேர் சொல்ல மாட்டீங்க? சத்தமா சொல்லுங்க. சுகம்தான் என் பங்கு, பலம் தான் என் பங்கு, சௌக்கியம் தான் என் பங்கு, ஆரோக்கியம் தான் என் பங்கு,
சமாதானம் தான் என் பங்கு. ஏன்னா அதை கர்த்தர் கோருக்கிறாருங்க. சௌக்கியத்தையும் பரிபூர்ண சமாதானம், அப்படி எரேமியால வாசிக்கிறோம், ஆரோக்கியத்தையும் பரிபூர்ண சமாதானத்தை வெளிப்படுத்துவேன். அப்படிதான் வசனம் இருக்குது. சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும். சௌக்கியமா இருக்கீங்களா? சௌக்கியமா தான் இருக்கீங்க சொல்லுங்களேன். ஏதோ வண்டி போக டாக்டர் மூலமா வண்டி ஓடிட்டு இருக்குது அப்படி சொல்லாதீங்க. நான் மருத்துவர்களை குற்றமா சொல்லல, அவங்களுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். நர்ஸுகள் வேலை பார்க்குறீங்க, இங்கே இருக்கிறீங்க, மருத்துவர்கள் கீழே வேலை பார்க்குறவங்க இருக்கிறீங்க, உங்களுக்காக கத்திர ஸ்தோத்தரிக்கிறேன். அதெல்லாம் குறையா சொல்லலை. அதன் மத்தியிலையும் உங்களுடைய நம்பிக்கை கர்த்தரா இருக்கட்டும். ஏன்னா அவர் சொல்றாரு, ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் பரிபூர்ண சமாதானத்தையும் வெளிப்படுத்துவேன். ஏன்னா வியாதி வந்துட்டா சமாதானமா இருக்க முடியாது, வேதனை. அதனாலதான் 12 வருஷம் பெரும்பாலும் ஸ்திரிய சொல்றாரு, நீ வேதனை நீங்கி. எத்தனை புரியுதுன்றீங்க? வேதனை நீங்கி. ஏன்னா அந்த வியாதி அந்த அம்மாவை சமாதானமா இருக்கவே விடல, துடிக்க வைக்குது, ஐயோ ஐயோ ஐயோன்னு. அதனாலதான் கர்த்தர் கோர்வையா சொல்றாரு, வேதனை நீங்கி சௌக்கியத்தையும் சமாதானத்தையும் வெளிப்படுத்துவேன். அப்ப நாம சொல்லலாம், சுகந்தான் என் பங்கு. சொல்ல மாட்டீங்க? பலன் தான் என் பங்கு, சௌக்கியம் தான் என் பங்கு, ஆரோக்கியம் தான் என் பங்கு, சமாதானம் தான் என் பங்கு, ஐஸ்வர்யம் தான் என் பங்கு, ஆசீர்வாதம் தான் என் பங்கு, வெற்றி தான் என் பங்கு. சாத்தானே, இயேசுவின் நாமத்தினால உனக்கு சங்கு. வியாதியே உனக்கு சங்கு, பலவீனமே உனக்கு சங்கு, நோயே உனக்கு சங்கு, தரித்திரமே உனக்கு சங்கு, வறுமையே உனக்கு சங்கு, சாபமே உனக்கு சங்கு. மொத்தத்துல பிசாசின் கூட்டமே இயேசுவின் நாமத்தினால உனக்கு சங்கு. தேவனால் சொல்லப்பட்டவை தான் என் பங்கு. நான் தேவனுடைய பிள்ளை. சாத்தானே, என் சரீரத்தில் உனக்கு அதிகாரம் இல்லை. இந்த பந்தில பங்கு பெற்ற நான் சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு, சௌக்கியத்தோடு, சமாதானத்தோடு நீடித்த நாட்களால் நிலைத்திருப்பேன். கர்த்தர் என் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவார். கழுகுக்கு சமானமாய் திரும்ப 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 என் வயதை வாழ வயது போல ஆக்குவார். 20 வயசுல இருந்த பலன் 60 வயசுல இருக்கும், 80 வயசுல இருக்கும். நான் பலவானா இருக்கிறேன். விசுவாசத்தோடு போங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், சுகப்படுத்துவார், ஆரோக்கியப்படுத்துவார். காலேப் சொல்றாரு, 40 வயசுல இருந்த பலன் எனக்கு இப்ப இருக்குது. கர்த்தர் மாத்திரம் என் கூட இருப்பாரானால் நான் போய் அந்த மலை நாட்டை சுதந்திரிப்பேன், அந்த வியாதியை மேற்கொள்வேன். எனக்கு மலை போன்றிருக்கிற அந்த வியாதியை பலவீனத்தை நான் மேற்கொள்றதற்கு எனக்கு இன்னைக்கும் பலன் இருக்குது. ஏன்னா 40 வயசுல இருந்த அதே கர்த்தர் என் கூட இன்னைக்கு இருக்கிறாரு. காலேப்ப போல சொல்லி தைரியமா போங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. எழுப்பி நிக்கலாம். அவர் வார்த்தையால் பயம் இல்லை என்னிலே, அவர் வார்த்தையால் அழிவில்லை மண்ணிலே, அவர் வார்த்தையால் ஐஸ்வர்யம் வாழ்விலே, அவர் வார்த்தையால் சுகமென்றும் பூவிலே, அவர் வார்த்தையால் ஜெயமாய் முன்னேறுவே, அவர் வார்த்தையால் மீட்பை பெற்றே, அவர் வார்த்தையால் ஜெயமாய் முன்னேறுவே, அவர் வாழ்வை பெற்றேன். மகா இரக்கமுள்ள நல்ல பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சுகமாக இருக்கும்படி விரும்புகிற கர்த்தர், எங்களை குணமாக்குற வைத்தியர், எங்களுக்கு பரிகாரியா இருக்கும்படி எடுத்துக்கொண்ட நல்ல ஆயுதங்களுக்காக ஸ்தோத்திரம்.
உம்முடைய காயங்களுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய பந்திக்காக ஸ்தோத்திரம். எங்களை பிழைக்க வைக்கிற, எங்களுக்கு ஆரோக்கியமாய் ஜீவனை கொடுக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையினாலும் உம்முடைய பந்தியினாலும் உம்முடைய காயங்களினாலும் உம்முடைய பிள்ளைகளை சுகமாக்குவீராக. பந்தியில் பங்கு பெறும்போதே பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால சொல்றேன், பலவீனமே, வியாதியே, வியாதியின் அறிகுறிகளே, மருத்துவர்களின் அறிக்கையே, இயேசுவின் நாமத்தினாலே உன்னை வெறுக்கிறோம், உன்னை எதிர்க்கிறோம், நிராகரிக்கிறோம், உன்னை இல்பொருளாக்குகிறோம். வெளியே புறப்பட்டு போய் என்று உனக்கு கற்றுக் கொடுக்கிறோம். பிள்ளைகளை வியாதி ஆளுகை செய்வதற்கு எந்த ஒரு அதிகாரம் இல்லை. அது எங்க அப்பாவுக்கு சித்தமாயும் இல்லை. சித்தம் உண்டு, சுத்தமாக சொன்ன வார்த்தையின்படி உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சுத்தமாவார்களாக, ஆரோக்கியப்படுவார்களாக, வேதனைகள் வியாதி நீங்கி சுகமாயிருப்பார்களாக, வாழ்ந்து சுகமாயிருப்பார்களாக, நன்றாயிருப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கட்டளையிடுகிறோம். உச்சம் தலைமுறை உள்ளங்கால் வரைக்கும் பரிபூர்ண சுகபலன் ஆரோக்கியம் ஆண்டு கொள்ளட்டும். ஆரோக்கியத்தை மாத்திரம் வரிசிக்க பண்ணட்டும். சுகத்தை குறித்ததான நம்முடைய திட்டத்தை அனுபவிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் சொல்லுகிறோம். எல்லா மகிமையும் நமக்கு செலுத்துகிற இந்த பந்திக்கு எங்களை ஆசீர்வதிங்க, தகுதிப்படுத்துங்க. கொடுக்கிற எடுக்கிற எங்களையே நீங்களே தகுதிப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே